வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி. இப்போ பார்த்துட்ருக்க இந்த கார்னர் ஃப்ளாட் தான் பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 2700 ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. 36க்கு 75 சைஸில் இருக்குது. ஒரு பட்டா லேண்டு தான். 1 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு எம்ட்ரிச் ரோடும் அண்ட் மெட்ரோ ஸ்டேஷன் அப்பல் பண்ண ஏரியாவும் அண்ட் 1.2 கிலோமீட்டர் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனும் இதுவும் வரும். வந்து பாருங்கள், இது ரெண்டாக பிரிச்சுருக்காங்க. 1600 ஸ்கொயர் ஃபீட் ஒன்றும் அண்ட் 1100 ஸ்கொயர் ஃபீட் ஒன்றும் அப்படின்ற மாரி பிரிச்சுருக்காங்க. வந்து பாருங்கள், மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் அண்ட் ட்ரைனேஜ் கனெக்ஷன் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. தண்ணி பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா தான் இருக்கும். அண்ட் தண்ணி பார்த்திங்கன்னா இங்கே செவரு தண்ணி தான் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள், தேவைப்படுக்கிற நம்பர் கால் பண்ணி நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். இங்கேருந்து உங்களுக்கு எல்லாமே நியர்பை தான். டெய்லி நீட், சூப்பர் மார்க்கெட், ஹாஸ்பிட்டாலிட்டி, மெடிக்கல் ஷாப், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வித்தின் ஒரு 100 மீட்டர்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டருக்குள்ளே எல்லாமே ரீச் ஆகிடலாம். இங்கேருந்து மெயின் ரோட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்சபிலிட்டி தெரியும். இங்கேருந்து கிட்ட தான் ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே பார்த்திங்கன்னா சோளம்பேரி மெயின் ரோடு இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள், தேவைப்பட்ட கால் பண்ணுங்கள். நன்றி. அம்பத்தூரும் பார்த்திங்கன்னா இங்கேருந்து நியர்பை தான் வரும். உங்களுக்கு எஸ்ஆர்எம் ஸ்கூல், டிஐ ஸ்கூல் எல்லாம் மெயின் ஸ்கூல் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க விவேகானந்தா ஸ்கூல், வெங்கடேஸ்வரா ஸ்கூல், மங்கலம் காலேஜ் எல்லாமே நியர்பை தான். கால் பண்ணுங்கள், நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரலாம். நன்றி. நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி. நான் பையிங் அண்ட் செல்லிங் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். பெஸ்ட்டாக பண்ணித்தரலாம். இது ஒரு பட்டா லேண்டு தான். நார்த் ஈஸ்ட் கார்னரில் வரும்.